Disaster fellow Aryan Bandaria. Nice. ये देखो भाई पुदीना Correct. இந்த பாருங்க ஐயா வெத்தல இங்க பாருங்க பரண்டாய் மணிகாக்கா சொன்னா பரண்டை இலைய பிச்சு வைங்க வரும்னு வந்துருச்சு பரண்ட் அப்படியே டர்ன் பண்ணா வாழைக்கா இன்னும் வரல 10 அடி போயிட்டா வருவான்னு நினைக்கிறேன் 8 மரம் இருக்கு இஞ்சி இதுதான் அந்த லோகன் பிளான்ட் இது ஒரு காட்டலி ஜாடுக்குள்ள ஃபுல் இது குப்பை கீரை பாருங்க அத்ரக் இஞ்சி அப்படியே வாங்க இதெல்லாம் சன்ஃப்ளவர் இது கிரேப்ஸ் இது சன்ஃப்ளவர் பிளான்ட் குட்டி குட்டி கரையில இருக்கு பப்பாயா பூவெல்லாம் வந்துருச்சு பாசிபிள் டு கேட் ஃப்ரூட் ஸ்டோன் அப்புறம் இங்க ஓமோ செடி இருக்கு இதுதான் ஜுன் தாரா என்ன பூ இது பிச்சி பூக்கு டூப்ளிகேட் பாய் இது ஏதோ ஒரு முல்லா பூ பாருங்க எவ்வளவு அண்ணன் இருக்கு ஃபுல் ஃப்ளவர் இது பேர் தான் கோல்டன் கேனா புக்கில இருக்கும் இந்த ஃப்ளவர் இது மேங்கோ எல்லோ சூப்பரா இருக்குல்ல இதுதான் பூசன் ட்ரெயின் டு பூசானா யா உங்க எல்லாருக்கும் தெரியும் பூசன் பாருங்க நல்ல கலர்ல பூசன் பூசா இருக்கு பூசன் வரும் இது அவகாடோ இதுதான் ஆப்பிள் வெத்தலை மோகரா பப்பாயா ரோஸ் இருக்கு மோகரா guayaka papaya இந்த இருக்கு பீஸா சில்லி இந்த சுடா அலபினோக்குள்ள செடி இதுதான் பீஸாக்குள்ள சில்லி தெரியுதா சில்லி இதுதான் பீஸாக்குள்ள சில்லி இது பப்பாயா இது பொட்டேட்டோ சாப்பிடுற பொட்டேட்டோ இது ஒயிட் கலர்ல ஷூ ஃப்ளவர் இது டொமேட்டோ எல்லாரும் பார்க்கலாம் டொமேட்டோவை இருக்கு இந்த இருக்கு இது கேப்சிகான் பின் சைடு இருக்கு கேப்சிகான் இது துளசி இதான் கிரீன் சில்லி ஸ்பைசி கிரீன் சில்லி மலபாரி சில்லி இது சின்ன சைஸோட சரியான ஸ்பைசி இது வெண்டைக்காய் பையா ஆல்மோஸ்ட் ஃப்ளவர்லாம் வந்துட்டு வெயிட்டிங் ஃபார் ஃபுட் இதுதான் ஆப்பிரிக்கன் செடி ட்ரெஸ்ஸேனா இது கடிப்பத்தா பாருங்க எவ்வளவு கிரீனா இருக்கு நல்ல ஸ்மெல் இது தோத்தாபுரி மேங்கோ
இது முருங்கைக்காய் மரம். You can see. முருங்கைக்காய் மரம். அப்புறம் இங்க வாழைக்காய். இது உருளைக்கிழங்கு. கறிப்பத்தா. இந்த ஜங்கல் வந்து அவரைக்காய். உங்களுக்கு அவரைக்காய் ஃபுல் ஜங்கல் அவரைக்காய் உள்ளது. க்ரீப்பர் ஃபுல் இந்த ஜங்கலை காட்டு. இதுதான் அவரைக்காய் தோட்டம். Please see this greenery. You will like it. Can see இதெல்லாம் இட்டு கறி வச்சாச்சு. அது பாய் பேலன்ஸ். இது இப்போ முடிய போகுது. இதுக்கு கட்டிங் ஆக போகுது சீக்கிரத்தில். ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுதான் கப்பை. இங்கிலீஷ்ல ஏதோ பக்கத்து அக்கா மாதிரி டாப்பியோ அக்காங்க. இது மின்ட்டு. இந்த சீசன் முடிஞ்ச பிறகு சன்ஃப்ளவர் மெதுவா தூங்கி எந்திக்கு. இப்பதான் வருது ஒண்ணு. இதுதான் நம்ம ஊர்ல இருந்து தோட்டத்துல இருந்து வந்த வேர்க்கடலோட கலர் வச்சாச்சு. வேர்க்கடலை கிரவுண்ட் நட். இது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு இந்த டொமேட்டோ சீசன். அதுக்கு கட்டிங் தான். இதெல்லாம் கட்டு. சன்ஃப்ளவர் பாருங்க விண்டோ எப்படி கவர் பண்ணிட்டு. இப்போ ஜோசன மேலே ஏறுவான். ஃபுல்லாக அதை கட் பண்ணி லைட்டுக்கு ஓப்பன் பண்ணி கொடுப்பான். இதுதான் ஆப்பிரிக்கன் மேங்கோ. இது அலவீரா. எல்லாரும் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. இது பிளாக் துளசி. இது கேக்டஸ். என்ன கால் பண்றான். இது மின்ட். கல் மேல இருந்து ஒரு தம்பி உள்ளே இருக்கும். எனக்கு வந்து கேப்சிகான் இது உள்ள இருக்குன்னு பாருங்க. நல்லா பாருங்க. இது ஆப்பிரிக்கன் பிளான்ட். இது ரோசம். இது அதே மாதிரி முன்ன மாதிரி ஒரு அக்கா. இதுதான் ஸ்பைன்லெஸ் யோகா. இது ஸ்னேக் பிளான்ட். மணி பிளான்ட். ஏதோ போட்டாங்க அவங்க ஆல்ரெடி போட்டோ எல்லாம் வச்சிருக்காவோ. இதெல்லாம் மணி பிளான்ட். எங்களுக்கு இந்த லாங்குவேஜ். இதுதான் இங்கிலீஷ் ஆய். அது ஒரே தூங்கி போச்சு. அப்படியே ஃபாலோ மீ. திருப்பி இங்கேயும் ஒரு போட்டோ கூட போட்டா இருக்கு. மணி பிளான்ட். அப்புறம் ப்ளீஸ் அபாட்டன். ஒரு நிமிஷம் ஹோல்ட். இது சைனீஸ் எவர்கிரீன் நம்ம துஷ்மன். இது ரப்பர் பிளான்ட். எல்லாரும் பாருங்க நல்லா பாருங்க. இது ஒரு இண்டோர் பிளான்ட். இதுவும் சைனீஸ். இதுதான் நோ பிளான்ட். இங்க வந்து இங்க எடுமா ஜூஸ். 3 கலர்ல இருக்கு. 3 கலர்ல பாருங்க. நல்லா பாருங்க. இந்த ஜுஞ்சுந்தாரா ஃப்ளவர் எதுமா. இதா காலிச்சரன் மாதிரி கேலன்சோ ஃப்ளவர் இதுல இருக்கு. இதான் பாஸ்கெட் பிளான்ட். பாருங்க எல்லா இண்டோர் பியூர் ஆக்சிஜன் ஃபில்டர் பண்ணி. இது ஜெட் பிளான்ட். எல்லா ஆக்சிஜன் பிளான்டரி ஹேவ் ஆக்சிஜன் ஃப்ரீ. அதே மாதிரி இது பீஸ் லில்லி. இது கோவத்தில் அண்ணன் ஆங்கர் லில்லின்னு பிச்சு இலையெல்லாம் பிச்சிருவான். போட்டாஸ். நம்ம ஃபேமிலி போட்டாஸ் கூட அந்த போட்டாஸ் இருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அப்படியே வா. அப்படியே ரவுண்ட் வச்சு காட்டுற மாதிரி எல்லாம் தெரியுமா. ரூமோட அப்படியே காட்டு. பாருங்க. ஜெட் பிளான்ட், மணி பிளான்ட். இது பாம்பு. லக்கி பாம்பு. இது சைனீஸ் கிரீன். ஸ்னேக் பிளான்ட். சைனீஸ் கிரீன். ட்ரசினா. பாருங்க எல்லாம் நல்லா பாருங்க. இதுவும் ட்ரசினாவா. இதுவும் ட்ரசினா. இதுவும் ஒரு பிளான்ட். பாஸ்கெட் பிளான்ட். இது ட்ரசினா சொந்தக்காரங்க. இது ஸ்னேக். அலோவேரா. இது கேக்டஸ். பாருங்க கிட்ட கொண்டு வந்து கேக்டஸ் எப்படி மலை மாதிரி இருக்கு பாருங்க. Full cactus. Kila full. In the please show this young youth photos. You all remember. Please remind. பாத்துக்கோங்க. Cactus. இது ஒரு cactus and a duplicate.
பாருங்க ட்ரெஸ்ஸுனா எல்லா ட்ரெஸ்ஸும் சொன்னா ப்ளீஸ் வாட்ச் இட் ப்ராப்பர்லி. பாருங்க கிட்டார் கூட இருக்க மணி பிளான்ட், மீன் கூட மணி பிளான்ட், அழுக்கு தண்ணியில இருக்க மீன், ஆமா ப்ளீஸ் ஃபாலோ மீ. வாங்க ப்ளீஸ். டென்னிஸ் ஸ்க்ரீன், டென்னிஸ் இது என்ன கலர்மா? வயலட். டேபிள் ரோஸ் எல்லோ இல்ல. கிரவுன் ஆஃப் தான்ஸ் எவ்வளோ முள்ளுலையும் நல்லா அருமையாக பூ வந்திருக்கு. யூ கேன் சி பாருங்க ரோட்டன்ஸ், அப்புறம் ஃப்ளவர்ஸ். இது என்ன பூமா பாரு, இது சர்ஃபினியா நல்ல ஃப்ளவர்ஸ். இது ஜுன்ஜுன் தாரா சதாஃபுலி ஒயிட் ரெட்டு. இது தெரியுமா பேப்பர் ஃப்ளவர். இது லிம்பு மரம். उसके राइट மோகராஸ். எவ்வளோ ஆண்டு மோகராஸ் இருக்கு பாருங்க மொட்டு. யூ கேன் சி டொமாட் மொட்டு தலையில் கொட்டு. மோகரா பார்க்கலாம் நிறைய. இது லிம்பு. இதுதான் நமக்குள்ள ஷூ ஃப்ளவர் செம்பருத்தி. ஏகப்பட்ட செம்பருத்தி இருக்கு. நம்ம இதை பார்க்கலாம், இது சாப்பிடலாம். இந்த இருக்கு சீனி கிழங்கு, மல்லிகைப்பூ. பாருங்க மேரிகோல்டு இருக்கு எல்லோயிஷ் நிறைய. இது பாவைக்காய். காட்டுமா கர்னோனியா அழகா ஸ்மெல் நல்ல பூ வரும். கருவேப்பிலை இதுனா வேப்பிலை, வேப்ப மரம். இது என்ன மரங்களா? இது வெஸ்ட் இண்டியன் லேண்டன் லால்டின் மாதிரி நல்ல கலர் ஃப்ளவர் வரும். இது ஸ்னேக் பிளான்ட் அஜ்வேல். இது குளோரோஃபைட்டம். இங்க வாங்க இதை பாருங்க, இதுதான் பெரிஸ் பிளான்ட். ஆனால் இதை டேஸ்ட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி, நல்லா இருக்கும். இனிப்பு பிடிச்சி. இது அதே மாதிரி அலோவேரா. இது என்னன்னா லெமன் கிராஸ். அப்புறம் ஸ்னேக் பிளான்ட் பாருங்க, வேப்ப மரம், பொபைஸ், பிச்சிப்பூ. இது ஜங்லி. இந்த இருக்கா ஜானா. ஜானா ப்ளீஸ் ஹாய் சொல்லு. இந்த பிளான்டோட வீடியோ பிடிச்சிருச்சு. கிராண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பேலன்ஸ் बहुत सारी की हेल्थ सर्टिफाइड आइटम्स. प्लीज हाय சொல்லு ஹாய் நீ சொல்லு ஹாய் சொல்லு ஹாய். நாங்கெல்லாம் கேர் டேக்கர், இவன் டிசாஸ்டர் டேக்கர் எல்லாரையும் பிடிப்பான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. காட் பிளஸ் யூ ஆல். தேங்க்யூ. ப்ளீஸ் தட் சப்ஸ்கிரைப் மீ. 10 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு படப்பா வாங்கி தருவேன். கிடைக்குமா காசு நம்மளுக்கு?